கார்த்திக் தீபா சீரியலில் கதைக்களம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. கார்த்தி வந்து ராஜா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, கம்பெனியை வந்து எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க. புதுசாக சிங்கர்லாம் லான்ச் பண்ணலான்னு சொன்னீங்க. இன்னும் நான் அதை பற்றி நம்ம யோசிக்காமையே இருக்கோமே அப்படின்னோடனே, இந்த ஃபீல்டில் சிதம்பரம்னு ஒருத்தர் இருக்காப்புல, அவர் தான் இந்த ஃபீல்டில் நம்பர் 1. ஏதாவது ஒரு ஃபீல்டுன்னு இருந்தால் நம்பர் 1 இருக்க தான் செய்வாங்க அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அவங்க கூடலாம் நம்ம மோதணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேலையை நம்ம ப்ராப்பராக செஞ்சால் தன்னால் நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லை கார்த்தி, அவர் உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு. எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார், மீட் பண்ண போகலாமா அப்படின்னு. தாராளமாக மீட் பண்ண போகலாம் ராஜா, நீ அப்பாயின்மெண்ட் எப்போ வேணும்னு அவருக்கு ஃப்ரீன்னு கேளு, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கொஞ்சம் வந்து ஏடாக்கூடமான ஆள், எதுக்கும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்ன, அந்த ஃபீல்டில் அவர் நம்பர் 1 இருக்கணும்னா என்ன வேணாலும் செய்வார்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன், இல்லை மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுன்னொன்னே காஃபி ஷாப் ஒரு இடத்துக்கு வராங்க. வந்தோடனே கார்த்தியை பார்க்குறாங்க. வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உட்காருங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க, நீங்கள் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் நம்பர் 1 இருந்திருக்கீங்க. அப்போ அதுலேயே இருந்து கண்டினியூ பண்ண வேண்டியது தானே. எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து இந்த ஆடியோ கம்பெனி எல்லாம் தேவையில்லாத வேலையை எடுத்து லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணுமே அப்படின்னு கேட்டோன்னே, சார், வெற்றி தோல்விங்கிறது எல்லா ஃபீல்டுலேயும் வரதான் செய்யும். நம்ம வந்து நம்பர் 1 இருக்கணும்னு முதல்ல நினைக்கக்கூடாது. நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சால் தன்னால் உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க அப்படின்னு மரியாதையை தான் கார்த்தி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த பக்கம் இருக்க சிதம்பரம் வந்து, இந்த ஃபீல்டில் உன்னால் ஜெயிக்கவும் முடியாது, நான் ஜெயிக்கவும் விடமாட்டேன், இது என்னோடய சவாலாகவே வச்சுக்க, உன்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தலையை காமிச்சிட்டு சொல்கிறாப்புல. அதை பார்த்தோன்னா கார்த்தி வந்து, இங்கே பாருங்கள் சார், உங்கள் வழி வேறு, என் வழி வேறு. நீங்கள்லாம் வந்து பெரிய சிங்கரை வச்சு கஷ்டப்பட்டு போட்டு ஏற்கனவே ஜெயிக்கணும்னு நினைப்பீங்க. நான் அதுக்காக இந்த கம்பெனி வாங்கலை சார். நான் வந்து யங் டேலண்ட்டை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்கள மெருகேற்றணுங்கிறதுக்காக மட்டும்தான், உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த கம்பெனியை வாங்கியிருக்கேன். தவிர உங்கள் கூட போட்டி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, ஓ, என் கூட வந்து இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற கம்பெனியை வந்து லாஸ்ட் கம்பெனியை வாங்கி என் கூட போட்டி போடுவியா? உன்னால் முடிஞ்சால் நீ வந்து ஏதாவது ஒன்று சாதிச்சு காட்டு, இந்த ஃபீல்டில் உன்னை சாதிக்கவே நான் விடமாட்டேன் அப்படின்னோடனே கார்த்தி வந்து கோவப்படாமல் சிரிச்சுக்கிட்டே செய்கிறாரு. செம ஸ்மைல் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிரிச்சுக்கிட்டே, சார், நான் இப்போ ஒரு சிங்கரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன், அவங்க வச்சு நான் வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்கி காட்டுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு. ஓ, பெரிய சிங்கரை விலைக்கு வாங்கலான்னு பார்க்குறீங்க? சேச்சா, அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நான் போக வேண்டிய அவசியமே இல்லை சார். நான் யங் டேலண்ட்டை கண்டுபிடிச்சி பாட்டு அவங்கள பாட வச்சு அதையே நான் வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்கி காட்டுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன் அப்படின்னு கார்த்தி சவால் விடுறான்னு. ஓ, அதை அப்படிப்பட்ட ஆள் இந்த உலகத்தில் பிறக்கவும் இல்லை, பிறக்க போகிறதும் இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறாப்புல சிதம்பரம். சார், ஆல்ரெடி பிறந்தாச்சு, அவங்க யாருங்கிறத இப்போ நான் அடுத்த ஆல்பம் ரிலீஸ் பண்ணல, அப்போயே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே ராஜா கேட்குறாப்புல அந்த இடத்துல, யாரை வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், வேறு யார், நம்ம பல்லவியை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். அவங்க எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, நிச்சயமாக அவங்கள வந்து எனக்கு லான்ச் பண்ணணும்னு தான் ஆசை. அது மட்டும் இல்லை, அவங்களோட வாய்ஸ் வந்து யூனிக்கான வாய்ஸு, அது வந்து பல பேருக்கு அமையாது. அவங்க ரொம்ப பெரிய சிங்கராக வர வேண்டியவங்க, அவங்கள வந்து நான் லான்ச் பண்ணணும், அதை வந்து வேர்ல்டு ஃபேமஸ் அவங்கள ஆக்கிட்டு அதுக்கடுத்தது இவங்கக்கிட்டலாம் வந்து பேசலாம். நம்ம வந்து எப்போதுமே படியை வந்து கரெக்டாக செஞ்சிட்டோன்னா அது வந்து அந்த படியே வந்து நம்ம வேலை வந்து மற்றது எல்லாமே தன்னால் அழைச்சிட்டு போயிடும். நீ கவலைப்படாத, சிங்கர் அவங்கள தான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னோன்னா, நீ முதல்ல பல்லவிக்கிட்ட பேச ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ அடுத்தது என்னோடய வேலையே அதுதான், வா முதல்ல ஆஃபீஸ் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்து ராஜா கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப, அப்போ ஒரு வேளை சத்தியம் பண்ணதுக்கு வராமல் போயிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னோன்னு, அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்கள எப்படி வரணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்படி வரலன்னா நம்ம ரூபஸ்டே வச்சு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த